ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபவுண்டர் ஆஃப் நேச்சர் யூடியூப் சேனல் நான் உங்கள் வினோத். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வத்தலக்குண்டில் இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். லொக்கேஷன் வந்து மதுரை ரோடு. வத்தலக்குண்டிலேருந்து மதுரை ரோட்டில் வந்து அப்படி மேலே கோயில்பட்டி பிரிவுன்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது. ஏஎம்எஸ் மகால் பக்கத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலை பார்த்துக்குங்க. இங்கே வந்து நம்ம வந்து நாகலிங்கம் வந்து நம்ம நண்பர் மூலியமாக வந்து இங்கே நடப்போகிறோம். இந்த நாகலிங்கம் வந்து நமக்கு 20வது மரம். இந்த பூமியில் வந்து நாகலிங்கம் மட்டும் நம்மளால் நடப்பட்ட நாகலிங்க மரம் மட்டும் இது 20வது மரம். ஆக்சுவலி இங்கே ஒரு புண்ணிய மரம் நட்டிருக்கோம். இந்த நாகலிங்க மரத்தை வந்து இங்கே நட வந்திருக்கோம். நம்ம நண்பர் மூலியமாக வந்து இங்கே நாகலிங்க மரம் நடக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு சிவன் கோயிலில். அந்த நண்பருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க மரம் நட போவோம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து நம்ம கோயிலில் வந்து நிறையா மரங்கள் இருக்குது. இங்கே ஒருத்தவங்க தனிப்பட்ட ஆளுங்க வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மேலே கோயில்பட்டி பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா அதிக மரங்களே இருக்காது. ஆனால் திடீர்னு உள்ளே வந்து இந்த கோயிலுக்குள்ளேன்னு வந்து பார்க்கும்போது உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ மரங்கள் நட்டிருக்காங்க பாருங்கள். அதான் சிவன் கோயில், சிவலிங்கம். ஃபுல்லாக துளசி, பாதாம் மரம், புன்னை மரம், அந்த அடுத்தடுத்து கொய்யா மரங்கள் இருக்குது, அரளிப்பூச்செடி இருக்குது, நிறையா மரங்கள் இருக்குது. இங்கே வாழை மரம், தூதுவளை வச்சுருக்காங்க. மூலிகைகள் நிறையா வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இட்லி பூ, அந்த மாதிரி சின்ன சின்ன பூக்கள் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் கோயில். வர சொல்லியிருக்கோம் ஆளை ஓப்பன் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து நமக்கு வந்து லிங்கன்றனால நாகலிங்க மரம் நட சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வாய்ப்பு அமைஞ்சது, நட வந்திருக்கோம். அதை நம்ம நண்பர் அவர் மூலியமாக தான் நடக்க வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோயில் வந்து தனிப்பட்டு இருக்குது. மேலே உள்ளே வந்து ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குது. மேலே வெளியில் ரோட்டில் வந்து கசகசன்னு சவுண்டுகளாக இருக்குமா, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் கோயிலுக்கு இன்டீரியராக, ஊருக்குள்ளே இன்டீரியராக வரணும். அவ்வளோ அமைதியாக இருக்குது. நீங்களாம் பார்த்தாலே தெரியும். ஒரு வந்தால் ஒரு மன அமைதியோட உட்காந்து தியானம் பண்ணலாம். சிவன் கோயில் இருக்குது, இங்கே தியானம் பண்ணலாம். நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொருங்களும் நம்ம மனிதர்கள் பலன் தரக்கூடிய கொய்யா அந்த மாதிரி மரங்கள் தான் இருக்குது. ஸோ வந்து மொதல் நம்ம வந்து இறைவனுக்கு இந்த நாகலிங்க மரத்தை வந்து நம்ம பிளான் பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தடுத்து வந்து நாகலிங்க மரங்கள் நடக்கிற வாய்ப்பு வந்து நமக்கு கண்டினியூஸாக கிடச்சிட்டே இருக்குது. நீங்களே பாருங்களேன், கோயில் அனுப்ப பாருங்களேன், அவ்வளோ மரங்கள் இருக்குது, அழகாக இருக்குது. சிட்டிக்கு பக்கத்தில் வந்து இவ்வளோ அட்டகாசமாக கோயில் இருக்குன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வாய்ப்பு இருந்தால் வந்து கண்டிப்பான முறையில் அந்த அனைவரும் வந்து விசிட் பண்ணணும். சிவனாரில் பிறந்து சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.